வணக்கம், இது உங்கள் அக்ரிடெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் 3230ங்க. சேரு ஓடாத வண்டிங்க, சிங்கிள் ஓனர் கையில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே கம்மியான விலைங்க, நீங்கள் எதிர்பார்த்ததோட கம்மியான விலை இந்த டிராக்டரு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த நியூ ஹோலண்ட் 3230 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. நாலுமே ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா இருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பைசா இருக்கும். சேரு ஓடாத வண்டிங்க, நல்லா தெளிவாக இருக்குது. சேரு ரொட்டேட்டர் ஓடலைங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 57ங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஊக்குப்பட்டு கொடுத்துருவாங்கங்க. வித்து வெயிட்டோடு வருதுங்க. இந்த நியூ ஹோலண்ட் 3230 இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூட வேண்டிய இன்ஜினு. மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவரங்களை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம மிக விரைவாக உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. டிராக்டர் மட்டும் இல்லைங்க, டிராக்டரு, ஜேசிபி, காரு, எந்த ஒரு ஆட்டோமொபைல் எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் இனிமேல் நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டரோட ஓனர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3,10,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு வண்டியோட புக்கு, இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் தெளிவாக செக் பண்ணி எடுத்துங்க. மேலும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் பிரச்சனை ஆன்லைன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் இன்னொரு வீடியோ நன்றி, வணக்கம்.